நீ தவறு வந்து தொட்டிக் கொள்வார். உன்னை வீட்டிலேயே விட்டுவிட்டு கடைக்கு சென்றிருக்கிறேன். பிரிவு என்பது நமக்கு புதியதல்ல. நீ சீருடை அணிந்து சிரித்துக் கொண்டு டாட்டா காட்டிவிட்டு பள்ளிக்குள் சென்றாலும் அழுது கொண்டே வீடு வந்து சேர்ந்திருக்கிறேன். ஆனால் இன்று நான் அழப்போவதில்லை. நீ கல்லூரியில் சேர்ந்து விடுதியில் நுழையும் போது நான் அழுது இருக்கிறேன். ஆனால் இன்று நான் அழப்போவதில்லை. இன்று நீ திருமணம் முடிந்து உன் மாமனார் மாமியார் வீட்டுக்கு செல்ல கிளம்பிவிட்டார். சந்தோஷமான இந்த தருணத்தில் இன்று நான் அழப்போவதில்லை. ஏனென்றால் நீ செல்லமாய் விளையாட, குறும்பாய் சண்டை போட, அனைத்தையும் பகிர்ந்து கொள்ள அங்கும் உனக்கு ரெக்ஸம்மா உண்டு மாமியாராக. உனக்கு வேண்டியதை பெற்றுக்கொள்ள அங்கு உனக்கு அப்பா உண்டு மாமனாராக. உன் அத்தனை அக்காவின் பாசத்தையும் சேர்த்து தர அங்கும் உனக்கு ஒரு அக்கா இருக்கிறார் நாத்தனாராக. உனக்கு தோழமையாய் பழக பொறுப்புமிக்க தம்பி இருக்கிறார் குழந்தனாராக. நீ விளையாட, கதை சொல்ல செல்ல குழந்தைகள் அங்கும் உண்டு. உலகத்தின் அத்தனை அன்பையும் கொட்டித்தர உனக்கு துணையாக இருக்கிறார் உன் கணவர். நான் நம்பிக்கையோடு வணங்கும் மூவர் இறைவன் அங்கும் இருக்கிறார். இன்று நான் அழப்போவதில்லை. என் செல்ல மகளை வயிற்றில் சுழக்கும் பாக்கியம் எனக்கு இல்லை என்றாலும் நெஞ்சில் சுமந்திருக்கிறேன். அன்பார்ந்த உறவுகளே, எனது செல்ல மகள் எங்கள் வீட்டில் துளித்திருந்ததை விட உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியாக இருப்பாள் என்பதை நம்புகிறேன். எங்கள் வீட்டின் மகிழ்ச்சி பெயரை உங்கள் வீட்டில் ஒளி வீச வருகிறது. எனது உலகத்தை தாரை பார்த்து தருகிறேன். அந்த உலகம் என்றென்றைக்கும் அழகாக இருக்கும் என்று நம்புகிறேன். எங்கள் வீட்டின் இளவரசியை உங்கள் வீட்டின் ராணியாக விளங்க வழிவகை செய்யுங்கள். அவள் உங்கள் வீட்டுக்கு கொண்டு வரும் அன்பு, அரவணைப்பு, பொறுமை, இறைபக்தி இவை அனைத்தும் அப்பழுக்கற்றது. அதையே அணிகலனாக அணிந்து வருகிறாள். அவள் எப்போதாவது அவள் பொறுப்பில் இருந்து தவறி இருந்தால் அதை சுட்டிக்காட்டுங்கள். அவள் மீது காட்டும் அன்பில் குறைவிடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். என் மகளின் மகிழ்ச்சி ஒன்றே எனது லட்சியம். எனது மகள் மிகவும் மென்மையானவள், நளினமானவள். அவள் எப்போதாவது தோண்டு போனால் சிறு கவனம் போதும், அவளுக்கு ஆறுதல் தந்தார். செல்ல மகளே, உன் ஓவிய திறமையால் உன் புதிய உறவுகளின் இல்லங்களை அலங்கரி. உன் விருந்தோம்பல் பண்பினால் உன் புதிய உறவுகளை உன் வசப்படுத்து. உன் புகுந்த வீட்டாரை பற்றி யாரிடமும் குறைத்து பேசிவிடாது. உன் பிறந்த வீட்டோடு புகுந்த வீட்டை ஒரு காலமும் ஒப்பிடாது. இயேசுமரி சூசை வாழ்ந்த திருக்குடும்பம் போல் உனது குடும்பமும் திகழும். உங்களது திருமண வெள்ளி விழாவில் வந்து வாழ்த்துவேன். இதே போல் வாழ்த்து மண்டலம் வாழ்க வளமுடன் மணமக்கள் சூப்பராக இருந்துச்சு. இது மட்டும்